எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. தேவியே வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டில இருந்து யாரும் வரல, அம்மாவும் அத்தையும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. நிறைய சொந்தக்காரங்க இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபேமிலியை தாண்டி ஒரு எங்களை சுற்றி இருக்கவங்க பண்ணுறது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது எனக்கு. எப்பவுமே எல்லா வீட்டில் வந்து சிங்கிளாக ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாத்துக்கும் 11 பேருக்கு பக்கம் வளகாப்பு வச்சாங்க. அம்மா வீடு மாதிரியே நல்லா இது பண்ணாங்க. நிறைய சொந்தங்கள் கிடைச்சது.